2023 ஏப்ரல் மாதம் மொத்தம் 22 தமிழ் படங்கள் வெளியானது. இந்த படங்கள் ஹிட் ஆனதா இல்லை ஃப்ளாப் ஆனதா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏப்ரல் முதல் வாரம் 7 திரைப்படங்கள் வெளியானது. அதில் முதல் திரைப்படம் ஆகஸ்ட் 16, 1947. இந்த படத்தில் ஹீரோவாக கௌதம் கார்த்திக் நடித்தார். இந்த படத்தை NS பொன்குமார் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். இந்த படம் கலவையான விமர்சனம் பெற்று பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து களஞ்சியம் டைரக்ஷன் பண்ண முந்திரிக்காடு. இந்த படத்தில் சீமான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து ரேசர், தலைக்கவசமும் 4 நண்பர்களும், எவன், யோசி, இது கதையல்ல நிஜம். இந்த படங்கள் எல்லாம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து ஏப்ரல் 14 இரண்டாவது வாரம் 5 படங்கள் வெளியானது. அதில் முதல் திரைப்படம் ருத்ரன். இந்த படத்தில் ஹீரோவாக ராகவா லாரன்ஸ் நடித்தார். பிரியா பவானி சங்கர், சரத்குமார் இந்த படத்தில் முக்கியமான ரோல் பண்ணாங்க. தயாரிப்பாளர் கதிரேசன் இந்த படத்தின் மூலம் டைரக்டராக அறிமுகமாயிருக்காரு. ருத்ரன் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து அருள்நிதி ஹீரோவாக நடிச்சிருக்கும் திருவின் குரல். இந்த படத்தை ஹரிஸ் பிரபு டைரக்ஷன் பண்ணார். டைரக்டர் பாரதி ராஜா ஒரு முக்கியமான ரோல் பண்ணார். திருவின் குரல் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து சொப்பன சுந்தரி. ஐஸ்வர்யா ராஜேஷ் லீட் ரோல் பண்ணியிருக்கும் இந்த படத்தை SG சார்லஸ் டைரக்ஷன் பண்ணார். சொப்பன சுந்தரி பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து மகேந்திரன் ஹீரோவாக நடிச்சிருக்கும் ரிப்பபரி. நான் அருண் கார்த்திக் என்பவர் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து வெளியான 2இல் 1 பார்த்துவிடு படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். ஏப்ரல் 3வது வாரம் 6 படங்கள் வெளியானது. அதில் முதல் திரைப்படம் தெய்வ மச்சான். விமல் ஹீரோவாக நடிச்சிருக்கும் இந்த படத்தை நிர்மல்குமார் டைரக்ஷன் பண்ணார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து வெளியான யாத்திசை. இந்த படத்தை தாரணி ராஜேந்திரன் டைரக்ஷன் பண்ணியிருந்தாங்க. நல்ல விமர்சனம் பெற்றிருந்தாலும் யாத்திசை பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து யானை முகத்தான். யோகி பாபு, ரமேஷ் திலக் லீட் ரோல் பண்ணியிருக்கும் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து வெளியான மாவீரன் பிள்ளை, ஜம்பு மகரிஷி இந்த 2 படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து ஏப்ரல் 22 விஜய் ஆண்டனி ஹீரோவாக நடிச்சிருக்கும் தமிழரசன். இந்த படத்தை பாபு யோகேஸ்வரன் டைரக்ஷன் பண்ணார். தமிழரசன் படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். அடுத்து ஏப்ரல் மாதம் கடைசி வாரம் 2 படங்கள் வெளியானது. அதில் முதல் திரைப்படம் பொன்னியின் செல்வன் 2. மணிரத்னம் டைரக்ஷனில் விக்ரம், கார்த்தி, ஜெயம் ரவி, ஐஸ்வர்யா ராய், த்ரிஷா என பல முன்னணி பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நல்ல விமர்சனம் 300 கோடிக்கு வசூல் பண்ணி பிளாக் பஸ்டர் ஹிட். அடுத்து வெளியான துடிக்குது பூஜம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப். இதுதான் ஏப்ரல் மாதம் வெளியான திரைப்படங்கள். இந்த படங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த படத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.